டுடே பிராக்கிக்கான ஃபுட் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ பிராக்கி வந்து ரெடியாக இருக்கா சாப்பிட்றதுக்கு. ஒயிட் ரைஸ் ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு பிடிச்சது ஸோ வந்து கோழியோட கால் அப்படியே வேக வச்சு எடுத்துருக்கு. இந்த நகத்தை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு கொடுக்க வேண்டியதான். வெயிட் பண்ண வெயிட் பிராக்கி வெயிட். அப்புறமா இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பீசஸ் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கேரட், அதுக்கப்புறமா வந்து சிக்கனோட லெக் பீஸ் சிக்கன், பம்ப்கின். ஸோ இதெல்லாம் தான் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் ரைஸோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிராக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் சாப்பிட்றதுக்காக ரெடியாக உட்காந்துட்ருக்கான். என்ன பிராக்கம்மா? ஸோ வந்து பிராக்கி வந்து ரெடியாக இருக்கான் அவனோட ஃபுட் சாப்பிட்றதுக்காக. என்ன பிராக்கிமா சாப்பிடுவோமா? ஸோ வந்து ரைஸ் பவுல் வந்து ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக சாதம், அதுக்கப்புறமா வந்து அந்த கோழிக்கால், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கேரட்டு, கொஞ்சமாக பூசணிக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வந்து அதை வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா ரைஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வாட்டர் வச்சாச்சு. ஸோ பக்கத்தில் பிராக்கிக்கு ரைஸ் பவுலும் வச்சிடலாம். இந்தா எப்பண்டான இருந்தான் பாருங்கள், வச்ச உடனே ஸ்பீடை பாருங்கள். பிராக்கிங்க பாரு, இனி கொஞ்ச நேரத்துக்கு திரும்பி கூட பார்க்க மாட்டான். பிராக்கிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டான். பத்தாவதுக்கு கீழே உள்ளதையும் சாப்பிட்டுட்டு இருக்கான். பிராக்கிமா முடிஞ்சிச்சு, தண்ணி குடி. இந்தா தண்ணி குடிந்தா. சாப்பிட்டுட்டு தலைவர் தண்ணி குடிக்கிறாரு.